Hi all, welcome to Alphabetic Vlog Series episode 3, that is C for cold and cough relief recipe. So actually C for cooking video இல்லைனா cooking combo அந்த மாதிரி ஏதாவது ஒரு வீடியோ தான் எடுக்கலாம்னு நினச்சேன். பட் ரீசெண்ட் டேஸில் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே கோல்டு மாற்றி கோல்ட் அண்ட் காஃப் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ ஒய் நாட் C for கோல்ட் அண்ட் காஃப் ரிலீஃப் ரெசிபி வீடியோ ஒன்று போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ இந்த வீடியோவில் வந்துட்டு கிராப் வச்சுட்டு ஒரு ரெசிபி, பேசிக்லி கிராப் வந்துட்டு கொஞ்சம் கோல்ட் அண்ட் காஃப்க்கு ரிலீஃபாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்துட்டு நிறைய பெப்பர் அதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு மசாலா ரெசிபி மாதிரி பண்ண போகும். சொல்லி இந்த ரெசிபி வீடியோ ஷூட் பண்ணும்போது எங்கள் அம்மா என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, சின்ன வயசுலலாம் எங்களை அடிக்கடிலாம் ஹாஸ்பிட்டலுக்குலாம் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க, இந்த மாதிரி ஹோம் ரெமெடிஸ்லேயே மோஸ்ட்டாக சரி பண்ணிடுவேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ இப்போலேருந்து நானும் என்ன டிசைட் பண்ணியிருக்கேன்னா, ஃபஸ்ட்டு ஹோம் ரெமெடிஸை ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு கேப்சியூல்ஸ் அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம ஹோம் ரெமெடிஸை பண்ணி பார்த்து அது ஒர்க் அவுட் ஆகலைன்னா அதுக்கப்புறமா டேப்லெட்ஸ் அண்ட் கேப்சியூல்ஸ் எடுக்கலான்னு சொல்லிட்டு. ஸோ இன்ஸ்டெட் ஆஃப் கேப்சியூல்ஸ் நம்ம கிராப் மசாலா இன்றைக்கி பண்ண போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு C4 அப்படின்றதுக்கு சிசின்னு நல்லா ரெஜிஸ்டர் பண்ணியாச்சு. வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ஹாய், ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் அப்லோட் பண்ண ஒரு சில வீடியோஸில் நான் சப்ஸ்கிரைபர்ஸோட கவுண்ட் சொல்லியிருப்பேன். அது எதுக்கு அப்படின்னா, என்னோடய ப்ராக்ரெஸ் நான் அனலைஸ் பண்ணுறதுக்காக தான். ஸ்டார்டிங்கில் நான் சொன்னது ஐ திங்க் 70 சப்ஸ்கிரைபர்ஸ், பட் இப்போ இருக்கிறது 536 சப்ஸ்கிரைபர்ஸ். ஐ எம் ஸோ கிரேட்ஃபுல் ஃபார் திஸ் அண்ட் ஐ விஷ் அண்ட் ஹோப் திஸ் நம்பர் கீப்ஸ் இன்க்ரீஸிங். அண்ட் இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். மிளகு, சீரகம், மஞ்சள், ஒரு சின்ன வெங்காயம், தக்காளி, கொஞ்சமாக தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இவ்வளோ தான் தேவை. ஒரு சின்ன மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன்ஸ் ஆஃப் பெப்பர், 1 டேபிள் ஸ்பூன் ஆஃப் ஜீரா, 4 பல்லு பூண்டு, கொஞ்சம் தேங்காய். நான் வந்துட்டு ஒரு ஹாஃப் மூடியில் ஹாஃப் எடுத்திருக்கேன், அவ்வளோ தேங்காய் போட்டுக்கணும். அதுக்கப்புறமா இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக ஆனியன், இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கணும் ஃபைன் பேஸ்ட்டாக. இதில் கிரைண்ட் ஆகிற கன்சிஸ்டன்சி தான் உங்களோட கிரேவியோட கன்சிஸ்டன்சியும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குட்டியாக ஒரு பேன் எடுத்து வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன்ஸ் ஆஃப் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரே ஒரு சின்ன பட்டையை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா சின்னதாக சாப் பண்ண ஆனியன்ஸை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஆனியன் ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். நல்லா கோல்டன் ப்ரௌனில் வர மாதிரி நல்லா வதங்கணும். அது கூடவே ஒரு பச்சை மிளகா 2 கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆனியன் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டுமே இன்க்ரீஸ் ஆகும். இப்போ க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு பெரிய தக்காளி அப்புறம் குட்டி தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு 350 கிராம்ஸ் குவான்டிட்டி ஆஃப் நண்டு. அதுக்கு வந்துட்டு 1 லார்ஜ் வெங்காயம், அதுக்கப்புறமா ஒரு பெரிய தக்காளி, ஒரு குட்டி தக்காளி, இதுதான் வந்துட்டு அளவு. இது கூட குட்டி ஸ்பூன் ஆஃப் டர்மரிக் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா சாட்டே பண்ணணும். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே ரீட்டைன் பண்ணிக்கோங்க, ஏன்னா அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. நம்ம கொஞ்சமாக தான் ஆயில் ஆட் பண்ணியிருக்கோம் அதனால். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் வந்து இதில் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வாட்டர் ஆட் பண்ணாமல் ஃபஸ்ட்டு சாட்டே பண்ணணும். ஸோ கொஞ்சம் அந்த ரா ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் தான் நம்ம வாட்டர் ஆட் பண்ண போகிறோம். இந்த மசாலா ஆட் பண்ணதுக்கப்புறமே வந்துட்டு வீடே நல்ல ஸ்மெல் வரும், ரொம்ப செம்ம அரோமாவாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி அது கொதித்து வரும்போது நண்டு பீஸை உள்ளே எடுத்து போட்டுருங்க. உள்ளே போட்டதுக்கப்புறமா ஸ்லோ குக்கிங் பண்ணுங்கள். ரொம்பவே வந்துட்டு ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் டு லோ இந்த ரேஞ்சில் இருக்கிற ஃப்ளேமில் வச்சுட்டு ஸ்லோ குக்கிங் பண்ணுங்கள். பட் ஆல்ரெடி பாட் வந்து ஹீட்டாக இருக்கிறதுனால அந்த ஹீட்லேயே வந்துட்டு கொதிச்சிட்டே தான் இருக்கும். ஓரளவு நண்டு கலர் நியர் டு ஆரஞ்சு வரும்போது கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. நண்டு வெந்துச்சா இல்லையான்றதுக்கு எப்படி கண்டுபிடிக்கணும்னா, அது வந்து ஆரஞ்சு கலரில் மாறிடும், நல்லா பிரைட் ஆரஞ்சு கலரில். ஸோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. அந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க கொஞ்ச நேரத்துக்கு.
கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்து சர்வ் பண்ணால் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஷேர் பண்ணியிருக்கிற ரெசிபிஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் ஆல்ஃபபெட்டிக் vlog சீரீஸ் வந்துட்டு ABNC முடிஞ்சிருச்சு. எனக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. ஸோ நீங்களுமே எனக்கு கண்டென்ட் ஐடியாஸ் தாங்க. DEF என்னெல்லாம் பண்ணலான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் ஆல்சோ இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா அதையுமே எனக்கு கமெண்ட்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இவ்வளோ தூரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே தேங்க்ஸ். அண்ட் இன்னும் நிறைய வீடியோஸ் வரும், அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.